instrument, un petit tombeau. Ça, il y a 6, puis il y a 6. Il y a 6, puis il y a 9, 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 Investment Corporation, Tamil Nadu Industrial Investment Corporation, SIDBI, Small Industry Development Bank of India, Small Industry Development Bank of India, DIC, District Industry Center, District Industry Center, NSIC, National Small Industry Corporation, National Small Industry Corporation, IDBA, Industrial Development Bank of India, Industrial Development Bank of India, IFCI, Industrial Finance Corporation of India, Industrial Finance Corporation of India. So yeah, first of all, introduction, started in 1978, DIC means industrial center. So yeah, I want to provide the integrated administrative framework at the district level, integrated institute on the district level, which will provide the all type of service of the facility to the entrepreneur. It is 1991, the district institute of corporation, and opened the country, metropolitan, the peripheral cities, they have the outside of the DIC. The function of DIC director of the industries, each DIC headed by the general manager is assisted function management, the three project managers. The update of DIC, district industrial district industrial center Vadna. Objective Markham Patna, rural industrial development, ground for industrial development, Toyla Gamunatron, economic equality, Kola Raman Samuel Arkuno, Central Season, Timia, or Radilay, Patron, and the entrepreneur skill, Toy Morunde, Badil Chanda, the Sail Bartuno, Ukrigan motivation Puno, activities of the DAC, planning machinery, NOC, additional power, changing the name, raw materials. ISO 9000 certificate, created the facility, mark the distance. So, yeah, function is a panical work now. District Central Institute of the Corporation of Burma. The operating the guidance, registration, purchase of the fixed assets, invest the free sales of tax government, government sponsor scheme, marketing outreach. So, the opportunity is to registration, purchase fixed assets, the element of the District Industrial Corporation வந்து இதை பார்க்க முடியும். அடுத்து வந்து IDBI பேங்க், அது இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் இந்தியா. சரியா, அதில் வந்து அபவுட் ஐடிபி என்பது இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் இந்தியா வாசு எப்போனா 1964 வந்து ஆக்ட் பார்லிமெண்ட் இது ஹெக்டர்ஸ் வந்து மும்பை, மெயின் ஹெக்டர் வந்து மும்பையில் இருக்குது. அது மாதிரி இந்தியாவில் 10th லார்ஜஸ்ட் பேங்க்கு, சரியா, 10th லார்ஜஸ்ட் பெரிய பேங்காக வேர்ல்டில். இது வந்து 3350 ஏடிஎம்ஸ் இருக்குது, 1853 பிரான்ச்சஸ் இருக்குது. சரி, 3000 ஏடிஎம்ஸ் இருக்குது, எதுக்கு, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு. அதேமாதிரி ஏடிஎம்ஸ் வந்து 1850 பிரான்ச்சஸ் இன்க்ளூட் த ஓவர்சீஸ் பிரான்ச் துபாய் 1,382 சென்டர்ஸ் 20 கமர்ஷியல் பேங்க் ஓன் பை த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. சரியா, அது சப்சிடிஸ் சப்டிஸ் ஃபாலோ த சப்டிஸ் ஐடிபி இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் இந்தியா, சுமால் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் இந்தியாவும், ஐடிபி பேங்க் லிமிட்டடும், ஐடிபி கேபிட்டல் மார்க் சர்வீஸ் லிமிட்டடும், அசஸ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, இது எல்லாமே சார்ந்திருந்தது ஐடிபிஐஸ். சரியா, அதுக்கப்புறம் இந்த ஃபங்க்ஷன் ஆஃப் ஐடிபி, த கிராண்ட் லோன் அண்டு அட்வான்டேஜஸ் ப்ரொவைட் த மெனி ஃபெசிலிட்டிஸ் அண்டர் அண்டர் ரைட்டிங் அண்டு டைரக்ட் சப்ஸ்கிரிப்ஷன் கீப்பிங் வேல்யூ இந்த சேவ் சேவ் கஸ்டடி. சரியா, இதுக்கு எப்பவுமே வந்து ஃபங்க்ஷன் பீடிங் ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் லோன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹோம் வீட்டு லோன் தருவாங்க, எஜுகேஷன் லோன் தருவாங்க, கல்வி லோன் தருவாங்க,
ப்ராப்பர்ட்டி அது அகேன்ஸ்ட் எதுவும் மாதிரி இருந்ததுனால கொடுப்பாங்க. பர்சனல் தனிப்பட்ட ஒரு லோன் கொடுப்பாங்க, ஆட்டோ லோன் தருவாங்க, லோன் அகேன்ஸ்ட் செக்யூரிட்டிஸ் அதுக்கு என்ன சரியான லோன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிசர்வ் மோர்டேஜ் லோன் சரியாக இருக்கிற பொருள்கள் மேலே வச்சு லோன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சரியாக பேமெண்ட்ஸ் சார், டேக்ஸ் பேமெண்ட்டு, ஸ்டாம்ப் டியூட்டி பேமெண்ட்டு, பில் பேமெண்ட்டு, இசி ஃபில்லு, கார்ட் டு கார்ட் மணி ட்ரான்ஸ்ஃபர், ஆன்லைன் பேமெண்ட்டு, பேமெண்ட்ஸ் சில பேமெண்ட்டுகளும் இதுவும் செய்யலாம். சரியாக அடுத்த கார்ட்ஸ் என்ன மாதிரி கார்ட்ஸ் இருக்குது, ஏடிஎம்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டு டெபிட் கார்டு இருக்குது, கிஃப்ட் கார்டு இருக்குது, வேர்ல்டு கரன்சி கார்டு இருக்குது, கிட்ஸ் டெபிட் கார்டு இருக்குது, ஃபவுண்டேஷன் பை த கேஷ் பேக் ஸ்கீம் 2009 இருக்குது, பிளாட்டினம் கார்ட்ஸ், இது எல்லாமே வந்து கார்ட்ஸ், இது இந்த கம்பெனியோட கார்ட்ஸ். சரியா இது ஒரு ஒருவருக்கு ஒரு ஒரு டெவலப் இது வித்ரா பண்ணலாம். அதுக்காக கார்பரேஷன் பேங்க்னா பேங்கர்ஸ் இருக்குல்ல, இது வந்து ப்ராஜெக்ட் ஃபினான்ஸ் தருவாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபினான்ஸ் தருவாங்க, கார்பன் கிரெடிட் பிஸ்னஸ் என்னது ப்ராஜெக்ட் ஃபினான்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபினான்ஸு, கார்பன் கிரெடிட் பிஸ்னஸ், சிண்டிகேஷன் வந்து அட்வைஸ் த அண்டர் ரைட்டிங் த சர்வீசஸ். சரியா ப்ராஜெக்ட் ஃபினான்ஸ்னா திட்டத்தின் நிதி தருவாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிப்படைக்கான நிதியும், அடிப்படையான நிதியும், கார்பன்னா என்ன சார் இந்த எரிபொருள் மற்றவர்கள் இருக்குது அதுக்காக பிஸ்னஸும், ஆலோசனை குழு மற்றவர்கள் ரைட்டிங் அந்த அதுக்கான இதுவும் வந்து உங்களுக்கு பேங்க் கார்பரேட்டுக்கு தருவாங்க. சரியா அடுத்து வந்து ஐஎஃப்சி, ஐஎஃப்சி இண்டஸ்ட்ரியல் ஃபினான்சியல் என்னது இண்டஸ்ட்ரியல் ஃபினான்சியல் இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியல் இருக்குது இண்டஸ்ட்ரியல் ஃபினான்சியல் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா ஆர் ப்ரைவேட் லிமிடெட் இண்டஸ்ட்ரியல் ஃபினான்சியல் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா. அதில் வந்து பார்த்தோம்னா த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா செட் ஆஃப் த ஐஎஃப்சி அண்டர் ஐஎஃப்சி ஆக்ட் July 1948. இட் இஸ் த ஃபர்ஸ்ட் டெவலப்மெண்ட் ஃபினான்ஸ் இன்ஸ்டியூஷன் இன் த கண்ட்ரி கேட்டர் த லாங் டேர்ம் ஃபினான்ஸ் நீட் ஆஃப் த இண்டஸ்ட்ரியல் செக்டர் த மெயின் அப்டேட் ஆஃப் த டு மேக் மீடியம் வந்து லாங் டேர்ம் கிரெடிட் மணி அவைலபிள் த இண்டஸ்ட்ரியல் கன்சர்ன்ட் இது இந்தியா. ரிசோர்ஸ் ஏரியா இந்த ஃபார்ம் ஆஃப் ஏ லோன் ஃப்ரம் த ஆர்பிஐ, லோன் ஃப்ரம் ஆர்பிஐனா லோன்ஸ் ஃப்ரம் த ஆர்பிஐ, ஷேர் கேபிட்டலு, ரிட்டைன் த ஏனது ரீபேமெண்ட் லோனு, இஸ்யூஸ் ஆஃப் த பாண்டு, லோன் ஆஃப் த கவர்மெண்ட்டு, லைன் ஆஃப் த கிரெடிட் ஃப்ரம் த ஃபாரின் லெண்டிங் ஏஜென்சிஸு, கமர்ஷியல் பாரோயிங், இன்டர்நேஷ்னல் கேபிட்டல் மார்க்கெட்ஸ். அது வந்து எஸ்ஐடிபிஐனா ஸ்மால் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா, அதில் வந்து சார்ட்டர் த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஸ்மால் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பேங்க் 1989 எஸ் எஸ்ஐடிபி த பிரின்சிபல் ஆஃப் ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷனல் ப்ரொமோஷன் ஃபினான்சிங் டெவலப்மெண்ட் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ஸ்மால் ஸ்கேல் செக்டர் அண்ட் கோஆர்டினேஷன் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் இன்ஸ்டிடியூஷன் என்கேஜ் ப்ரொமோஷன் ஆஃப் ஃபினான்சிங் ஃபினான்சிங் ஆர் த டெவலப்பிங் த இண்டஸ்ட்ரியல் செக்டர்ஸ். இந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் த ஐஎஸ்டிபிஐ சார்ட்டர் பண்ண ஃபினான்சிங் ப்ரொமோட்டிங் டெவலப்பிங் கோஆர்டினேஷன் ஃபினான்ஸுக்காகவும் ப்ரொமோஷனுக்காகவும் டெவலப்பும் கோஆர்டினேஷன் எல்லாமே ஃபாலோ பண்ணது நம்ம டெவலப் ஆகும் சொல்கிறாங்க. சரியா ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ் டைரக்ட் ஃபினான்ஸு, பில் ஃபினான்ஸு, ரீஃபினான்ஸு, இன்டர்நேஷ்னல் ஃபினான்ஸு, ப்ரொமோஷன் அண்ட் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ், ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டு, டெக்னாலஜி வெஞ்சர் வித் கேபிட்டல் ஃபண்ட் ஸ்கீம், சீட் மணி ஸ்கீம், நேஷனல் ஈக்விட்டி ஆஃப் ஃபண்ட் ஸ்கீம், இது மாதிரி இது எல்லாமே இது மாதிரி உற்பத்திக்காக என்ன ஸ்கீம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த நேரடியாகவும் ரசீது மூலையும் மறுபடியும் நிதி பண்ணுறதுனாலையும் இது மூலம் வந்து டெவலப் ஆக முடியும் சொல்கிறாங்க. சரி ஃபிக்ஸட் டெபாசிட் பார்த்தோம்னா டைம் ஃபிரீ 12-30 மந்த்தில் இன்ட்ரெஸ்ட் 0.5-7 ஆனால் 14-36 மந்த் 0.2-0.5 ஆனால் 14-36 மந்த்தில் இன்ட்ரெஸ்ட் 7.508 டிஐசி தமிழ்நாடு இன்ஸ்டியூட் ஆஃப் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் பார்த்தா வாஸ்ட் ஸ்டார்டட் பை இது 1949 வாஸ்ட் ஸ்டேட் ஆஃப் ஃபினான்ஷியல் கார்பரேஷன். இந்த ஜெண்டர் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு திட்டம் பார்த்தீங்கன்னா நர்சிங் ஹோம் ஸ்கீமு, டிரான்ஸ்போர்ட் த ஆப்ரேஷன் ஸ்கீமு, ஜெனரேஷன் ஸ்கீமு, ஹோட்டல் ஸ்கீமு, சிங்கிள் விண்டோ ஸ்கீமு, எக்ஸ் சர்வீஸ்மேன் ஸ்கீமு, மகிளா உதயா நிதிய ஸ்கீமு, ரீஃபினான்ஸ் ஸ்கீம் ஆஃப் த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு மாட்ரேஷன், டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஸ்கீமு, மார்ஜினல் ஹால்
அந்த கம்யூனிட்டி ஹால் சொல்லுவாங்க இல்லை மேரேஜுக்கு, அந்த மேரேஜ் அதான் மேரேஜுக்கு வந்து ஹால் கம்யூனிட்டியாக இருக்கும். அந்த மார்க்கெட்டிங் வந்து அது மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ட் ஸ்கீமு, வேர் ஹவுஸ் த ஸ்டோ அதான் ஸ்டோரேஜ் த குடோனு, ஹேர் ஹேர் த பர்ச்சேசிங் ஸ்கீமு, நேஷனல் கோல்டர் சாஃப்ட் லோன்ஸ், அது எஸ்எஸ்ஐ எஸ்எஸ் ஸ்மால் இண்டஸ்ட்ரி சர்வீஸ் இன்ஸ்டியூட் ஸ்மால் இண்டஸ்ட்ரி சர்வீஸ் இது த மந்த் ஆஃப் த பார்ட் ஆஃப் த ஈவென்ஜி தி கோர்ஸ் ஆஃப் த மேனேஜ்மெண்ட் 4 to 6 week டைம் கோர்ஸ் இன்சென்டிவ் ட்ரைனிங் ஃபங்க்ஷனல் த ஸோ ஸ்பெஷல் கோர்ஸ் ஆஃப் குவாலிட்டி கண்ட்ரோல் ஹெச்ஆர் ப்ரொடக்ஷன் பிளானிங்கு மொபைல் ஒர்க் ஷாப் த இம்பார்ட்டன்ட் த ட்ரைனிங் அப்போ கரெக்டு ஹெல்ப்ஃபுல் ஆஃப் த ப்ரிப்பரேஷன் ஆஃப் த பிளான் லே அவுட் நேஷனல் ஸ்மால் இண்டஸ்ட்ரி கார்பரேஷன் த ப்ரொவைட் த அப்ரியேட்டிவ்ஷிப் 2 years ட்ரைனிங் சூப்பர்வைசன் ஸ்டாஃப்லேருந்து ட்ரைனிங் என்ஜினியர்ஸ் வந்து 2 years ட்ரைனிங் ஒர்க்மேன் வந்து 12 months ட்ரைனிங் செட் ஆஃப் த ஓன் வெஞ்சர் வந்து அது வந்து அட்வைஸ் த மெஷினரி அண்டு கம்பெனி த ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி அட்வான்டேஜ் ஆஃப் த மெஷினர்ஸ்